நீங்கள் ஒரு தமிழன் தானே, நீங்கள் ஒரு இந்தியன் தானே, அப்புறம் எதுக்கு ஒரு நாய் வளர்க்கணும்னா வெளிநாட்டு நாயை வாங்கி வளர்க்கணும். ஒரு செயின்ட் பெர்னார்டோ சைபீரியன் ஹஸ்கியோ நம்ம கிளைமேட்டுக்கு கண்டிப்பாக செட் ஆகாது. வெளிநாட்டு நாய்களை இங்கே ப்ரீடிங் பண்ணுறதே ஒரு குவாலிட்டி தான். அதனால நம்ம நாட்டு நாய்களை தத்தெடுத்து வளங்க. இவங்க காமிக்கிற அன்புக்கும் பாசத்துக்கும் ஈடே கிடையாது. பாசத்தை என்றைக்குமே விலை கொடுத்து வாங்க முடியாது. நாய்களை வாங்கி விற்கிறதுக்கு அவங்க ஒன்றும் பொருட்கள் கிடையாது, உணர்ச்சி உள்ள ஜீவன்கள். அதனால நம்ம நாட்டு நாய்களை